ஹரே கிருஷ்ணா, வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் பகவத்கீதா செஷன். நம்ம இன்னைக்கு வந்து 16வது அத்தியாயம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சிக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्व पदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगकन रघुनाथान्वितं तं सजीव सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सगकन ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नम ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जय उदीरये नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यां नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा to everyone. மாதாஜி பிபிடி தெரியுதுங்களா? எஸ் மாதாஜி. ஜூம் ஸோ இதுல வெறும் பிளைனா இருக்கு மாதாஜி. இப்போ விண்டோ ஓகே இப்போ தெரியும். இன்னைக்கு வந்து நம்ம 16வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதனோட தலைப்பு பார்த்தீங்கன்னா தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள். ஓகேங்களா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹரே கிருஷ்ணா சத்யா மாதாஜி, கிருஷ்ணசாமி பிரபு, ஹரே கிருஷ்ணா கேசவ பிரபு, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாலமுருகன் பிரபுக்கும் கார்த்தி பிரபுக்கும் ஒரு மெசேஜ் போடுங்க, இல்லை ஒரு கால் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. ஸோ நம்ம இந்த அத்தியாயத்துக்கு போகிறதுக்குள்ள நம்ம நேற்று என்ன பார்த்தோன்றதை வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு ரீகேப் பண்ணிக்கலாம். நேற்று 15வது அத்தியாயம் பார்த்தோம், புருஷோத்தம யோகம்னு சொல்லிட்டு. ஸோ முதல் 5 அத்தியாயங்கள் என்ன பார்த்தோம்? இந்த பௌதிக உலகமா வீடா விடுதியான்ற கான்செப்ட்ல பார்த்தோம்.
இந்த பௌதிக உலகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விடுதி மாதிரி, இது தற்காலிகமானது இல்லையா. நிரந்தரமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பரமபுருஷ பகவான் இருக்கக்கூடிய வைகுந்த லோகம் தான் நித்தியமானது. நம்ம அங்கே போகிறதுக்கு தான் நம்ம ஆயத்தம் பண்ணிக்கணும். பட் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அறியாமையில இருந்துட்டு இங்கேயே வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. இங்கே வந்து பற்றுதல் வச்சுட்டு இருக்கிறோம் இல்லைங்களா. அந்த பற்றுதலை எதனால் அந்த பற்றுதல்ல வந்து எப்படி அறுக்கணும், டிட்டாச்மெண்ட் என்ற ஆயுதத்தால வந்து நம்ம அறுக்கணும், அந்த மரத்தை வந்து சாய்க்கணும் இல்லையா. அதுக்கு முன்னாடி அத்தியாயத்துல மரத்தை பார்த்தோம் இல்லைங்களா. அந்த பற்றுதல் நமக்கு இருக்கக்கூடாது. பற்றுதல் இருந்தால் தான் நம்ம வந்து பிறப்பிறப்பு சக்கரத்துக்குள்ள வந்து சுழண்டுவோம். ஓகேங்களா. ஸோ ஆன்மீக லோகத்துக்கு தான் நம்ம திரும்பி போகணும். அதை நம்ம புரிஞ்சுட்டு அது என்ன செய்யணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்மீக குருவை அணுகி வேதங்கள் எல்லாம் படித்து அதில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை பண்ணணும். சரிங்களா. என்ன சொல்லியிருக்காங்க, நாமஸ்மரணம் பண்ணுங்க, பாகவதம் பகவத்கீதை படிங்க, பக்தர்களோட சங்கம் வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது ஆன்மீக லோகத்துடைய பண்புகள் பார்த்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் சுய பிரகாசம் இருக்கும். அங்கே எதுவுமே தேவையில்லை, சூரியன் தேவையில்லை, சந்திரன் தேவையில்லை, எலக்ட்ரிசிட்டி எதுவுமே தேவையில்லை. அங்கே வந்து நித்தியமான அன்பு சந்தோஷமும் இருக்கும் இல்லைங்களா. அங்கே வந்து டைம் இருக்காது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இறந்த காலம் கடந்த காலம் நிகழ்காலம்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி எந்த ஒரு பிரிவும் இருக்காது அந்த இடத்துல. ஓகே. ஸோ இந்த உடல் மனம் ஆத்மாவை வந்து யார் பராமரிக்கிறாரு, எல்லாமே கடவுளால் தான் இல்லைங்களா. அதை பார்த்தோம். அதனுடைய அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான ஜீவன்கள் பார்த்தோம். அதாவது வீழ்ச்சி அடையவர்கள், வீழ்ச்சி அடையாதவர்கள்னு சொல்லிட்டு இல்லையா. அதை பார்த்தோம். ஸோ வீழ்ச்சி அடையக்கூடிய ஜீவன்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் வந்து இதை உலகத்தை வந்து எனக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு அனுபவிக்கிறாங்க பாருங்க, அவங்க வந்து வீழ்ச்சி அடைவாங்க. இது எல்லாமே கிருஷ்ணர், எல்லாம் எனக்கு கிடைச்சதெல்லாம் கிருஷ்ணருடைய கருணைன்னு நினச்சிட்டு வாழ்றவங்க வந்து வீழ்ச்சி அடையாதவங்க. அவங்க நித்தியமான லோகத்துக்கு போவாங்க. ஓகேவா. ஸோ அவங்க எப்படியாப்பட்டவங்களா இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிஷ்காம கர்ம யோகிகளா இருப்பாங்க. அதாவது எப்படி எவ்வளோ அளவுக்கு குறைஞ்சி தன் வாழ்க்கையை வாழ முடியுமோ அந்த அளவுக்கு தேவைகளை குறைச்சி வாழுவாங்க. அப்புறம் வந்து அவங்க செய்யக்கூடிய செயல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அகர்மாவா இருக்கும். கிருஷ்ணரை மையம் வச்சு தான் அந்த செயல்கள் இருக்கும். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 16வது அத்தியாயம் தெய்வ அசுர சம்பத் விபோக யோகா, தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள். ஓகேவா. இங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான மனிதர்களை வந்து சொல்றாங்க. அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று தெய்வீகம், அதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் நம்ம வந்து யாரை சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்லவர்களை, தீயவர்கள் வந்து அசுரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. ஸோ அதை ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த பிக்சர்ல இந்த அத்தியாயத்தில் வந்து மொத்தம் 24 ஸ்லோகங்கள் இருக்கு. கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து 6 ஸ்லோகங்களை வந்து தெய்வீக மற்றும் அசுர மூணுத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெய்வீக குணங்களை சொல்லிடுறாரு. அதுக்கு அடுத்து வந்து அசுர சுபாவங்களை வந்து தெரிஞ்சுக்கிறார். எப்படி நம்ம வந்து போன அத்தியாயத்தில் வந்து அதுக்கு முன்னாள் நாள் வந்து குணங்களை வந்து வகைப்படுத்தணும் இல்லைங்களா. தமோ குணம், ரஜோகுணம், சத்வகுணம். அது வந்து நம்ம என்ன சொன்னோம், செல்ஃப் அனாலிசிஸ். நம்ம எந்த குணத்தில் இருக்கோம், நமக்குள்ள எது மேம்பட்டு இருக்குன்றத நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அதே மாதிரி இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எவ்வளோ அளவுக்கு தெய்வீக பண்புகள் இருக்குது, எவ்வளோ அளவுக்கு அசுர பண்புகள் இருக்குது, நான் எதை மாற்றிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும். சரிங்களா. அதுக்கு அடுத்து வந்து அசுர இயல்புல வந்து நான் எப்படி இருக்கிறவன், அவன் எப்படிலாம் பிஹேவ் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். கடைசி ஒரு 5 ஸ்லோகத்துல நம்ம எதை தேர்ந்தெடுக்கிறோம், பல வழிகள் இருக்கு இந்த உலகத்துல, அதுல நம்ம எதை தேர்ந்தெடுக்கிறோன்ற பத்தி விரிவா நமக்கு கிருஷ்ணர் சொல்றார். ஓகேவா. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வந்து சத்தியயோகம். சத்தியயோகம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து நல்லதும் இருந்துச்சு கெட்டதும் இருந்துச்சு. பட் எப்போ இருந்துச்சு, வேற வேற காண்டினென்ட்ல இருந்துச்சு, வேற வேற கேலக்சியில் இருந்துச்சு. அதாவது முதல் பிக்சர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வராக அவதாரம் எடுத்துட்டு வந்து இரண்யாக்ஷனை கொன்றார் இல்லையா. அவங்க வந்து என்ன பண்ணாங்க, பூமி தேவியை வந்து கர்ப்போதக கடல்ல போய் போட்டு விட்டுறார். ஓகேவா. அது வந்து அழுக்கு நிறைஞ்ச இடத்துல வந்து இந்த இரண்ய இரண்யாக்ஷன் வந்து போட்டு விட்டுறார். அப்போ வந்து அந்த பூமியை வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு பிரம்மா வந்து யோசனை பண்ணிட்டு இருப்பார். அப்போ அவரோட மூக்கு நுனியிலேருந்து ஒரு வராக அவதாரம் சின்னதாக வரும், நம்மளுடைய கட்டை விரல் சைஸ் அளவுக்கு வரும் ஒரு உருவம். அது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமாக உருவமாக ஆகி அந்த பூமி தாயை வந்து ஏன் அந்த அவதாரம் எடுத்தார், பன்றி அவதாரம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து சுவாசம் பண்ணக்கூடிய இடம் சக்தி நல்லா இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய கூர்மையான வாயாலும் இந்த
கொம்பு இருக்கும் அதுக்கு. ஓகேங்களா? அதனால அந்த எங்க இருந்தாலும் மண் புழுதியில கூட அது ஈஸியா போக முடியும், ஈஸியா போயிட்டு அந்த பூமியை எடுத்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு அந்த அவதாரம் எடுத்தார். கடவுள் நினைச்ச எந்த அவதாரம்லாம் எடுப்பார். மீனா எடுப்பாரு, மனுஷனா எடுப்பாரு, என்ன வேணும்னாலும் எடுப்பார். ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பார்க்கடல் கடைஞ்சிட்டு இருக்காங்க. அது யாருக்கு யாருக்கு நடக்குது? தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடக்குது. ஸோ இப்போ இந்த நல்லவங்க தீயவங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லா யுகத்திலும் இருந்திருக்காங்க. இப்ப மாத்திரம் இல்லை இல்லையா? ஸோ சத்தியுகத்துல கூட இருந்திருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்த பிக்சர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரேதா யுகம். நமக்கு தெரியும் அப்ப வந்து யாரு நல்லவங்க? ராமர். அவர் எங்க இருந்தாரு? அயோத்தியா, இந்தியான்ற தேசத்துல, பாரத தேசத்துல இருந்தார். அதே வந்து ராவணன், அசுரன், அவன் எங்க இருந்தான்? ஸ்ரீலங்கா. அவர் வேற ஒரு தேசத்துல இருந்தார். அப்போ வந்து நல்லவங்க கெட்டவங்கன்னு பாத்தீங்கன்னா வேற வேற தேசத்துல இருந்தாங்க. அவர் வந்து சீதா மாதாவை கடத்திட்டு போயிட்டாரு. அதனால வந்து சண்டை ஆச்சுன்றதை நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ அப்போதுக்கு அடுத்து வந்த யுகம் வந்து பார்த்தீங்கன்னா துவாபர யுகம். துவாபர யுகத்தில் வந்து எங்கப்பா கெட்டவங்க இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கௌரவர்கள் தான் வந்து தீயவர்களாக இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா சொத்து எல்லாருக்கும் பங்கு இருக்கு இல்லையா? எல்லா சொத்தும் எனக்கே வேணும்னு சொல்லிட்டு துரியோதனன் என்ன பண்ணா? பாண்டவர்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறான். அதுக்கு சூதாட கூப்பிடுறாரு. அதுக்கு அடுத்தது திரௌபதி தாயை வந்து அவை மத்தியில வந்து அவமானப்படுத்துறார் இல்லையா? ஸோ இந்த செயல்கள், தீய செயல்கள் செஞ்சாவே அவன் வந்து என்ன குணத்தை சேர்ந்தவன்? அசுர குணத்தை செஞ்சவன்றதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து அதுக்கு தர்மத்துக்கு வந்து சரி நல்லவங்க யாருப்பான்னு அப்படின்னு பார்த்தா பாண்டவர்கள். அவங்க கிட்ட எல்லா விதமான தெய்வ குணங்களும் நிரம்பி இருந்துச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு வந்து பொறாமையே இல்லை. அதனால வந்து பகவத்கீதையை அவருக்கு சொன்னார். ஸோ அப்போ வந்து எங்க ஆகுது, என்ன ஆச்சு? இந்த துவாபரகத்துல ஒரு நல்ல விஷயமும் சரி தீயவர்களும் சரி ஒரே குடும்பத்துல பிறந்தாங்க இல்லையா? ஆ சரி, இப்ப என்னப்பா ஆச்சு இந்த கலியுகத்துல? எங்க இருக்காங்க? ஆள் பாதி ஆம், மனிதன் பாதின்னு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? டைலாக் அது மாதிரி ஒவ்வொரு மனுஷன்கிட்டையும் என்ன இருக்குது? நல்லவனும் இருக்கான், கெட்டவனும் இருக்கான். ஓகேவா? ஸோ நம்மக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குணங்களும் இருக்கு, தீய குணங்களும் இருக்கு. நம்ம அதை எதை பார்த்து பக்குவப்படுத்தி எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கிள்ளி போட்டுடணும், எதை வேணுமோ அதை வந்து நல்லா வளர்த்துக்கணும். செய்யலாமா? ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறது கேக்குதுங்களா? கேக்குது. க- ஹரே பதில் கிருஷ்ணா மாதாஜி, சொல்லாமே. கேக்குது. நம்ம செய்யலாம். செய்யலாம் மாதாஜி. ஹரி போல். ஆ ஒருத்தவங்க தான், நாங்க 2 பேர் தான் பண்ண போறோமா? ஒருவேளை எல்லாரும் நல்லவங்களா இருப்பாங்களோ? ஓகே, நாங்க வளர்த்துக்கிறோம்ப்பா. ஓகே. ஸோ இதுதான் வந்து இந்த யுகத்தில் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் இப்போ நம்மக்கிட்டேயே இருக்கு. ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்? ஓகே. ஸோ இந்த முதல் 3 ஸ்லோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான நற்குணங்களை வந்து சொல்லியிருக்காரு. அது என்னென்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்தில் இருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை. ஓகேவா? பேராசையில் இருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகியவை தெய்வ குணங்கள். பரதனின் மைந்தனே தெய்வ இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. ஸோ இந்த பண்புகள்லாம் இருந்து அவங்க என்ன மாதிரி ஆளுங்க? இந்த பண்புகள் எத்தனை பண்புகள் நம்ம கிட்ட இருக்கு? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க அப்படியே. இந்த 26 குணாதிசைகள் என்கிட்ட இருக்குப்பான்னு சொல்றவங்க அப்படியே ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. இல்லை என் கையில் இது மாத்திரம் இல்லை, நான் இதை வளர்த்துக்கணும்னு சொல்றவங்க சாட்ல போடுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ இந்த ஸ்லோகம் வாசிங்க. ராமகிருஷ்ணன் பிரபு வாசிங்க. வாசிக்கிறேன் மாதாஜி. அபயம் சத்வம் சமஸ்தி ஞான யோக வியஸ்திதி தனம் தமஸ்ய யக்ஞேச சத்வாத்யயஸ்ய தவ அஜர்வஜம் அகிம்சா சத்யம் அக்ரோதயதஸ்ய
शान्तिर् अभयसुसनं व्यापुदेस्वत् अलोलुप्तवं मातवं शरीर असाबलं तेज सामर्थ्यदि सौससम् अक्रोकृति नादि मणिता भवन्ति सम्पदं दैवीम् अभिजदास्य भारत हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த 26 பண்புகளில் வந்து அவர் என்ன சொல்றாருன்றது நம்ம சில விஷயங்கள்ல இருந்து கடைபிடித்தலாம். நம்ம எல்லா விஷயத்துலையும் வந்து தைரியமா இருக்கணும். ஏன்னா கடவுளை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு வந்து பயம் இருக்கக்கூடாது. ஓகேவா? அச்சமின்மை. ஓகே. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாரு பேர்லையும் நம்ம குற்றம் காண்பது வேண்டாம். ஏன்னா நமக்குள்ள வந்து எவ்வளோ குற்றங்கள் இருக்குன்றது நமக்கே தெரியாது. அதாவது ஆம், என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒருத்தங்களா இவங்கள சுட்டி காமிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த விரலை ஒரு விரல் வந்து ஒருத்தங்களை காமிக்குது, 3 விரல் வந்து நம்மளை காமிக்குது. இது எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது. அதனால வந்து யாரையும் குற்றம் காணாத. ஏன்னா ஒரு விரல் தான் மற்றவங்களை காமிக்குது. அந்த இப்படி நம்ம காமிக்கும் போது 3 விரல் நம்ம காமிக்குது இல்லையா? ஸோ நமக்குள்ள குறைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம யாரையும் வந்து குற்றமோ அதனால குற்றம் காண்பிச்சு பின்னாடி வந்து அவதூறு பேசுறது அதெல்லாம் தேவையே இல்லை. அப்படி செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க செஞ்ச பாவம் வந்து நமக்கு வரும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்ச புண்ணியம் போகும். அதனாலயாவது பொருளைய பேசாம நம்ம ஒதுங்கி இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து ஞானத்தை விருத்தி செஞ்சு கொள்ளணும். நம்ம எப்படி அந்த ப்ராசஸ்ல இருக்கோம். இப்போ நம்ம லெவல் 1ல இருக்கோம். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து 18 நாள் கழிச்ச பிறகு இதே கிளாஸ் வந்து நமக்கு லெவல் 2 இன்னும் பகவத்கீதா இன் டீட்டெயில்ஸ் நம்ம கற்றுக்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு வந்து மினிமம் ஒரு 80% அட்டண்டன்ஸ் ஆகுது இருக்கணும். தயவு செய்து மார்க்ஸை பற்றி கவலைப்படாதீங்க. எல்லாரும் குயிஸ் அட்டன் பண்ணுங்க. அது வந்து நமக்கு சும்மா தான். ஓகேவா? நம்ம எவ்வளோ புரிஞ்சிருக்கோம், நம்மளுக்கு எவ்வளோ தெரிஞ்சிருக்குன்றதுக்கோசரம் மார்க் வந்து யாருக்குமே ரிவீல் ஆகாது. அதை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. அப்புறம் எல்லா இடத்துலையும் வந்து நம்ம தூய்மையாக இருக்கணும். அந்த தூய்மையில் வந்து பார்த்திங்கன்னா 2 வகை. அதாவது உள் தூய்மை, அகத்தூய்மை, புற தூய்மைன்னு சொல்லிட்டு. ஓகே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாக வாழ்கிறதுக்கு, பொய் பேசாமல் உண்மையை பேசிட்டு சாந்தமாக இருக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தவம். இது இப்போ கூட நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் 5:30 மணிக்கு ஜாயின் ஆகிறோம் இல்லைங்களா? ஸ்லோகா படிக்கிறோம், சேன் பண்ணுறோம். இப்போ வந்து 2 ரவுண்டு பண்ணுறோம் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லையா? ஸோ யாருக்கெல்லாம் ஜபம் பண்ணுறது கஷ்டமாக இருக்கோ அவங்க வந்து ஜாயின் ஆகிடுங்க. நம்ம கொண்டு வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜபம் பண்ணலாம். தனியாக உட்காந்து பண்ணாதானே கஷ்டமாக இருக்குது. நம்ம எல்லாம் உட்காந்து செய்யலாம். இதுவும் ஒரு வகையில் தவமே. ஏன்னா தூக்கத்தை எல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணி டிவி பார்க்கறது, நியூஸ் பேப்பர் பார்க்கறது எல்லாம் வந்து நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி இங்கே பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இதுவும் ஒரு தவமே. அதனால வந்து இந்த விஷயத்துல வந்து நம்ம வளர்த்துக்கலாம். ஓகேங்களா? நிறைய குணங்கள் இருக்கு. ஆர்டிஸ்ட் வச்சு நம்மளால எல்லாத்தையும் வளர்த்துக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா கிராஜுவலா வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இங்க வந்து என்னத்தை சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா அசுர குணங்களை வந்து சொல்றார். அதாவது தம்போ தர்ப்போ அபிமனாஷ்ச பிரிதாவின் மைந்தனே. தம்போன்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புகள். ஓகேங்களா? என்னென்ன சொல்றாரு பாருங்க. தற்பெருமை. நமக்கு வந்து நான் தான் கிரேட்டுன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய நிறைய நேரத்துல நினைப்போம். அந்த தற்பெருமை இருக்கக்கூடாது, அகங்காரம் இருக்கக்கூடாது, யார் மேலே சந்தேகம் இருக்கக்கூடாது. சந்தேகம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு உறவுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து சந்தேகப்படக்கூடாது. அங்க சந்தேகப்படுத்த இருக்கக்கூடிய அன்பு கூட போயிடும் இல்லையா? அந்த வீண் அபிமானம் யார் மேல வைக்கக்கூடாது. கோவமே வரக்கூடாது இல்லையா? கோவம் வந்து பாத்தீங்கன்னா நம்மள நரகத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போக வழிதான் கோபம். ஓகே. அப்புறம் கொடுமையா நடத்தக்கூடாது யாரையும். அதாவது ஒரு பரம்பு எடுத்து அடிச்சாதான் கொடுமைன்னு இல்லை. வார்த்தைகளான சுடு வார்த்தைகளால கூட பேசக்கூடாது. தேவையில்லாம வந்து நம்ம யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது. நம்ம வார்த்தைகளால யாரையுமே புண்படுத்தக்கூடாது. அப்புறம் முக்கியமான பாயிண்ட், அச்சச்சோ எனக்கு தெரியவே தெரியாது நம்ம அறியாமல் இருந்தாலும் அது தவறுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வாழ்க்கை எதுக்கு, இந்த மனுஷ பிறப்பி நான் ஏன் பறந்திருக்கிறேன், என்னோட வாழ்க்கையோட நோக்கம் என்ன, இந்த கேள்விகள்லாம் கேட்டு நம்மளுடைய ஆன்மீக பயணத்தை முன்னேறணும். அறியாமல் இருக்கிறத கூட வந்து பார்த்தீங்கன்னா அசுர குணம்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்லியிருக்கார். இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ராமகிருஷ்ணன் பிரபு. படிக்கிற மாதிரி இருக்கு. தம்போ தர்போ அபிமானிஷ்ய क्रोध पारुष्यम् एव स अज्ञानं साभिजातस्य वर्धसम्पदम् आसुरीम् ஹரே கிருஷ்ணா. ஸோ
தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே, கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். இப்ப என்ன சொல்லி சர்டிபிகேட் கொடுத்துட்டாரு அர்ஜுனா, உன்கிட்ட எல்லா விதமான தெய்வீக குணங்கள் இருக்கு. தெய்வீ சம்பத் விமோக்ஷாய. ஓகே, அது சொல்லிட்டார். அதனால நீ எதையும் பத்தி கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நிபந்தா யாராவது ஒருத்தங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. ராமகிருஷ்ணன் பிரபு, இதை நீங்கள் முடிச்சிடுங்க. நெக்ஸ்ட் வந்து யார் படிக்கிறீங்க? சனிதா மாதாஜி. அதுக்கு அடுத்தது பாலமுருகன் பிரபு. ம். दैवी संपत् विमोक्षाय निबन्धाय सूरि मादा मासुस सम्पदं दैवीम् अभिजातो असि पाण्डव. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸோ எல்லா நற்பண்புகளும் நமக்கு வந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகுது? நம்ம தெய்வீக குணங்கள் கொண்டவராக இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஆ பாலகிருஷ்ணன் பிரபு, பாலமுருகன் பிரபு. Madachi. Buddha Sadhau Loga Smin Daiva Ashara Evasa Daivo Vishdarasha Prokta Asharam Vatameshwarano. Hare Krishna. Right. இந்த உலகத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா இரண்டு விதமான மனிதர்கள். யார் யாருன்னு பாத்தீங்கன்னா தெய்வீகமானவர்கள், அசுரர்கள். தெய்வீகங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இவ்வளவு சாப்டர்ல வந்து தெய்வீக குணங்கள் வந்து அவர் சொல்லியிருக்கார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அசுர குணங்களை பத்தி இனிமேல் வந்து இந்த அத்தியாயத்துல விளக்குறார். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து நம்ம நீங்கள் வரலாற்றிலே வந்து ஒரு ஸ்டோரி இருக்குது. அதை வந்து நம்ம பார்த்துட்டு இந்த ஸ்லைடுக்குள்ளே போகலாம். அதாவது திதி அதித்தின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அக்கா தங்கச்சிங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கஷ்யப முனிவரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? திதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறாமை. அதாவது நம்ம அக்காவுக்கு வந்து அதித்திக்கு வந்து நல்ல பசங்கள்லாம் பிறந்துட்டாங்க, எனக்கு இன்னும் குழந்தையே பிறக்கலன்னு சொல்லிட்டு ஒரு பொறாமை. அதனால் வந்து ஒரு சந்தியா காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தன்னுடைய கணவன் வந்து சந்தியா காலத்தில் வந்து வந்தனை பண்ணிட்டு இருக்கார். ஓகேவா? அப்போ வந்து அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. எனக்கும் வந்து குழந்தை வேணும், என்னோட இருங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து அவர் சொல்கிறார், கஷ்யப்பர் இருங்க, ஒரு கொஞ்ச நேரம் பொறுமையாக இருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சந்தியா வந்தனம் செய்யக்கூடிய சாயங்காலம் வேலை, ருத்ரன் எல்லாம் மேலே போயிட்டு இருப்பாரு. அதனால பூஜைக்குரிய நேரம் கொஞ்ச நேரம் இருங்கன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற பேச்சை கேட்குற மாதிரி இல்லை. அதனால அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அவங்க பூஜை பண்ணிட்டு இருக்கிற வந்து துணி பிடிச்சி இழுக்கிறது, அது மாதிரி ரொம்ப பண்ணிட்டு இருப்பாரு. அவரும் வந்து மறுப்பு தெரிவிக்க முடியாம அவங்களோட இணைஞ்சு இருப்பாங்க. ஸோ அந்த இணைஞ்சு இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தான் தவறு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு தவறு பண்ண பிறகு ரியலைஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து கஷ்யப்பர் முனிவர் இல்லையா, அவருக்கு எல்லாம் தெரியும். அதனால அவர் போயிட்டு நதியில் போய் குளிச்சுட்டு மறுபடியும் தன்னோட பூஜை புனஸ்காரத்தில் அவர் ஈடுபடுறார். இந்த அதித்தி வந்து தான் செஞ்சது தவறுன்னு நினச்சோன்னே அவர் கையில் போய் கேட்குறாங்க. அப்போ வந்து அவர் சொல்கிறார், ஆமாம் உனக்கு வந்து அசுர குழந்தைகள் பிறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த அசுர குழந்தை சச்சோ அப்படியா, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அதுக்கெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, வேணும்னா அவங்களுடைய உன்னுடைய பேர பசங்க வேணான்னா பேரங்கள் வேணான்னா நல்லவங்களா இருப்பான், விஷ்ணு பக்தர்களா இருப்பாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய மக்கள் வந்து அசுரர்களா இருந்தா அவன் வந்து விஷ்ணுவால கொல்லப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அதிதி வந்து பாத்தீங்கன்னா கவலைப்படுவாங்க. கவலைப்பட்டு 1000 வருஷம் அந்த கர்ப்பத்தை வந்து தாங்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா பிறந்த என் குழந்தைய வந்து விஷ்ணு கொன்னுடுவாருன்ற ஒரு காரணத்துக்கால 1000 வருஷம் கர்ப்பத்தை வந்து தாங்கிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஒரு ஸ்டேஜில் வந்து பறக்குறாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்ய கஷிப்பு, இரண்யாக்ஷன். ஓகேங்களா? அவங்க வந்து பெரிய அசுரர்கள். நமக்கு தெரியும், ஸ்டார்டிங்லும் பார்த்தோம். இரண்யாக்ஷனை வந்து கொன்றது வராக அவதாரம் எடுத்து விஷ்ணு கொன்றாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்ய கஷிப்புவை கொல்றதுக்கு வந்து நரசிம்மரா வந்து அவதாரம் எடுத்து கொண்டார் இல்லையா. அவங்களுடைய பையன் தான் இரண்யகசிபுவோட பையன் தான் பிரகலாத மகாராஜா. அவர் வந்து சிறந்த விஷ்ணு பக்தனா இருக்கார் இல்லையா. அவரை வந்து காப்பாத்துறதுக்கோசம் நரசிம்ம அவதாரமே அந்த ஹரி வந்து எடுத்தார் இல்லையா. ஸோ இதை வந்து அவங்க சொன்ன மாதிரி நடந்துச்சு இல்லையா. அதுக்கு அடுத்தது அவங்க பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏன் இந்த கெட்ட விஷயங்கள் நடந்துச்சு, அவங்க கையில் என்ன இருந்துச்சு, அவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு, எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் என்ன இருந்துச்சு, பொறாமை இருந்துச்சு. அப்புறம் அவங்களுக்கு என்ன வெறி இருந்துச்சு, காம வெறி இருந்துச்சு, பொறுமை இல்லை
இல்லையா? தன்னோட சுயநலத்திற்கோசம் அவர் என்ன பண்ணாங்க, கஷ்யப முனிவருடைய தவத்தையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணாங்க. அங்க தர்மத்தை சொன்னார், வேண்டாம் இந்த சமயத்துல இந்த சந்தியா காலத்துல பண்ண ஆஹ், அசுர குழந்தைகள் தான் பிறப்பாங்க. அப்ப அதுக்குன்னு ஒரு காலம் நேரம் இருக்கு. அப்ப வந்து அவங்க என்ன பண்ணாங்க, தர்மத்தை வந்து அலட்சியம் பண்ணாங்க. தன்னுடைய சுயநலத்துக்கோசம் எல்லாத்தையும் பண்ணாங்க இல்லையா? அதே திதி வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதித்தி வந்து ரொம்ப நல்லவங்க. ஓகேவா? ஸோ ஒரு நாள் என்ன ஆச்சு, கஷ்யப முனிவர் தவம் பண்ணுறதுக்கோசம் வீடை விட்டு கிளம்பி போயிட்டார். பல வருஷங்கள் ஆகி அவர் வரலை. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அசுரர்கள் இருக்காங்க இல்லையா, ஆஹ், அது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திதிக்கு பிறந்த அசுரர்கள் இருக்காங்களோ, அவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப அட்டூழியம் பண்ணாங்க. அதே வந்து அதிதிக்கு பிறந்த குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேவதேவர்கள். ஓகேங்களா? தேவதேவர்கள் இந்திரன் எல்லாம் அவங்களுக்கு பசங்களா பிறக்கிறாங்க. ஸோ இந்த அசுரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடல் அளவுக்கு நல்ல பலம் இருக்கும். அதே தேவதேவர்களுக்கு வந்து உடல் அளவு அளவுக்கு பலம் இருக்காது. அதனால இவங்க என்ன பண்றாங்க, எல்லா இடத்தையும் இவங்க தான் ஆக்கிரமிச்சு பண்ணிட்டு இவங்க தான் வந்து ரூல் பண்றாங்க. அந்த தேவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாவே இவங்க அடிக்கிறாங்க. அதனால அவங்க என்ன ஆறாங்க, புழுவா எல்லாம் மாறி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? மறைஞ்சு மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதித்திக்கு வந்து ரொம்ப கவலை, என்னடா என் வயிற்றுல பிறந்த பசங்க வந்து இவ்வளோ இந்த நிலைமை ஆகியிருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுவாங்க. கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. சரி, இவர் வந்து தன்னுடைய தவங்கள்லாம் முடிச்சுட்டு திரும்பி வராரு. திரும்பி வந்து அதித்தி வந்து சோகமா இருக்கிறத வந்து பார்க்குறாங்க. என்னம்மா, என்ன ஆச்சு உனக்கு? ஏதாவது தான தர்மங்கள் உன்னால செய்ய முடியலையா? இல்லைன்னா வந்து விருந்தினர்களை வந்து உபஸ்டாரம் பண்ணலையா? இல்லை பசுக்களுக்கு வந்து ஏதாவது தானம் தரலையா? ஏம்மா இப்படி கவலையா இருக்காரு? அவர் கேட்ட கேள்விகள்லாம் பாருங்க, எவ்வளவு அளவுக்கு உயர்ந்த ஞானம் இருக்காங்க, எவ்வளவு அளவுக்கு சிறந்த தர்மத்தை பின்பற்றிருக்காங்க. இல்ல, அந்த கேள்விகள் மூலம் தெரியுது. ஏமா அதனால உனக்கு வந்து பண்ண முடியலையா, ஏன் என்ன ஆச்சுன்னு அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ வந்து தான் சொல்றாங்க, இது மாதிரி என்னோட மக்கள் இந்திரன் எல்லாம் வந்து ஓ மறைஞ்சு மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கான், இவங்களோட ஆதிக்கம் வந்து அதிகமாகுது, கொடுமைப்படுறாங்க. என் பிள்ளைங்களுக்கு வந்து இந்த அரசாளக்கூடிய சக்தியோ திறமையோ இல்லையா, ஏன் இவங்க வந்து இவ்வளவு அளவுக்கு டாமினேட் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி, இதுக்கு ஒரு சொல்யூஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என் பசங்களை நான் காப்பாற்றிக்கணும், அதுக்கு ஒரு வழி நடத்துங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ வந்து பயோவிரதத்தை நீ வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டு வான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி அதித்திக்கு வந்து ரொம்ப கவலை, என்ன என்னுடைய அசுரர்களா பிறந்திருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பயோவிரதத்தை கொடுப்பாங்க. இவங்களுக்கு அதாவது என்னன்னா பயோவிரதம்னா பாலை மாத்திரம் குடிச்சிட்டு கடவுளுக்கு வந்து பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டு வரணும். ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். அதாவது காலையில் எழுந்தணும், குளிக்கணும், அப்புறம் சமைக்கணும், கடவுளுக்கு அர்ப்பணிச்சுட்டு தான் அந்த பிரசாதத்தை எடுத்துக்கணும். அப்புறம் வந்து கையை வந்து ஒளராமல் பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து இப்படி கேட்பாங்க, என் பசங்க வாழ்றதுக்கு அவங்களுக்கு ஒரு இடத்த கொடுங்கன்னு. இவங்க வந்து என்ன கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பசங்களை கொல்றதுக்கு எனக்கு ஒரு பையனை கொடுங்கன்னு அப்படின்னு கேட்பாங்க. ஓகேவா? ஸோ இது மாதிரி இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா திதிக்கு வந்து கெட்ட புத்தி தான் இருந்துச்சு. ஓகேவா? அதித்தி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட வந்து சுயநலம் இல்லை, அவங்க கிட்ட கடமை உணர்ந்துச்சு இல்லையா? கடமை இருந்துச்சு, பொறுமையா இருந்தாங்க, சாந்தமா இருக்கிறாங்க. ஓகேவா? தர்மத்தை வந்து பின்பற்றாங்க. ஓகேங்களா? அதனால இவங்க அதித்தி வயிற்றுல யார் வந்து பிறக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சாட்சாத் பகவானே வந்து வாமன அவதாரம் எடுத்துட்டு வந்து பிறக்கிறார். ஓகேங்களா? வாமன அவதாரம் எடுத்துட்டு வந்து பிறக்கிறாரு. அப்புறமா தான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அசுர குடும்பத்தில் இருக்கவங்கள வந்து அந்த பலி மகாராஜா இருக்காரு இல்லையா, பலி மகாராஜா வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரகலாதனுடைய பேரன். ஓகேங்களா? அவர்கிட்ட போயிட்டு யாசகம் கேட்டு அப்புறம் வந்து அவர் என்ன எங்க தள்ளிடுவாரு, சுத்தல லோகத்துக்கு தள்ளிடுவார். சுத்தல லோகத்தை தள்ளிட்டு இவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சொர்க்க லோகத்தை எல்லாம் எடுத்து இந்திரனுக்கு கொடுத்துட்டுவார். இந்திரனுடைய பங்கை இவர் கையில இருந்து எடுத்து கொடுத்துட்டுவார். இருந்தாலும் இங்க வந்து பலி மகாராஜாக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஃபேவர் பண்ணுவார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுக்ராச்சாரியார் வந்து சொல்வார், வந்திருக்கிறது வந்து குட்ட பிராமணன், சின்ன பையன் இல்லப்பா, அவன் கேட்குற அந்த எதையும் நீ ஒத்துக்காதன்னு அப்படின்னு சொல்லுவார். அவர் கேட்குறது என்ன கேட்பாருன்னு பார்த்தீங்கன்னா, 3 அடி மண்ணத்தை கொடுன்னு அப்படின்னு கேட்பாரு. ஏன்பா இவர் பலி சொல்லுவார், நீ வந்து பார்க்கறதுக்கு குட்டி பையனா இருக்கிற, ஓகே, நீ உன்னோட மண் அளவை வச்சுட்டு என்ன பண்ண போற, நான் வந்து ஒரு கிராமத்தை கொடுக்குறேன், அரண்மனையை கொடுக்குறேன், ஊரை கொடுக்குறேன், பசுக்களை கொடுக்குறேன், இதெல்லாம் எடுத்துக்கோன்னு அப்படின்னு சொல்லுவார். அவர் சொல்லார், எனக்கு அதெல்லாம் வேண்டவே வேண்டாம், எனக்கு 3 அடி நிலத்தை கொடுன்னு அப்படின்னு கேட்பார்.
3 அடி மண்ணை நிலத்தை கொடுன்னு கேட்பார். அதுக்கு அடுத்தது சுக்கராச்சாரியார் வந்து ஒத்துக்க வேண்டாம், வந்திருக்கிறவர் வந்து ஹரின்னு அப்படின்றார். அவருக்கு என்னென்ன, ஹரியே என்கிட்ட வந்து கேட்கும்போது நான் ஏன் கொடுக்காம இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் கொடுப்பார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடியால் வந்து இந்த உலகத்தை, இந்த பூமியை அளக்குறாரு, இன்னொரு அடியால் ஆகாயத்தை அளக்குறாரு. இன்னொரு அடி எங்கே வைக்கிறதுன்னு போது அப்போ வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. யாரையே, பலி மகாராஜா. அப்போ வந்து அவர் வந்து சொன்ன வாக்கை காப்பாற்றணும் இல்லையா, அதனால அவருடைய தலையை கொடுப்பார். அவர் தலையை வச்சு காலால் அழுத்துவார். அவர் சுத்தல லோகத்துக்கு போவார். சுத்தல லோகம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது கீழ் லோகம், லோவர் பிளானிட்டரி சிஸ்டம். ஓகேங்களா. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்திரலோகத்தை விட காட்டிலும் பல மடங்கு வந்து சிறப்பு வாய்ந்தது. ஓகேங்களா. ஸோ தன்னுடைய பக்தர்களுக்கு சிறந்ததை கொடுக்குறார். ஓகே, அது ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வாயிற்காப்பலனா இருப்பார். 4 டோர் இருக்கும். எந்த வழியிலேருந்து பலி வரப்போறாருன்னு சொல்லிட்டு கிருஷ்ணரே வந்து அங்கே ஹரியே போயிட்டு காவல் காப்பனா இருப்பார். ஸோ கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கோசம் வந்து நம்ம நினச்சிப்போம் கடவுள் பாராபட்சம், ஏன்னா அவர் வந்து பாராபட்சமே இல்லை, சமமானவர் எல்லாருக்கும். ஓகேங்களா. நம்ம எப்படி பக்தி பண்ணுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவர் ரெஸ்பாண்ட் பண்ணுவார். ஆனால் பக்தருக்கு ஸ்பெஷல் ஃபேவர் எப்பவுமே பண்ணிட்டு இருப்பாரு கிருஷ்ணர். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா. ஸோ நம்ம இந்த அசுர குணங்களை படிப்படியாக வந்து ஒன்றொன்னா மைனஸ் பண்ணிகிட்டே வரணும். ஓகே. ஸோ அதுதான் வந்து நம்ம இந்த திதி அதிதி ஸ்டோரியிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம். அந்த இந்த இந்த ஸ்டோரியை நம்ம புரிஞ்சுக்கிட்டாவே இந்த அசுர தெய்வீக இயல்புகள் வந்து புரிஞ்சுக்கும். ஓகேங்களா. கெட்டவங்களா இருந்துச்சு, அவங்க என்னெல்லாம் ஆனாங்க, அவங்க அழிவுக்கு காரணம் அவங்க தான் இல்லையா. ஆ, நல்லவங்களா இருந்தால் அவங்களுக்கு நன்மையே நடக்கும். அதாவது நம்ம மாம்பழத்தை பிழிஞ்ச என்ன ஜூஸ் வரும், மாம்பழ ஜூஸ் தான் வரும், எலுமிச்சை சாறு வராது இல்லையா. ஸோ நம்ம குணாதிசைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய செயல்களும் எல்லாமே நடக்கும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா. கோபத்தை வந்து நம்ம விட்டுடணும், எல்லாம் பொறுமையை வளர்த்துக்கணும். ஓகேங்களா. தேவையில்லாத அதிக ஆசை இருக்கக்கூடாது. அவங்க வீட்டில் இது இருக்குது, என் வீட்டில் இது இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணம் நமக்கு இருக்கக்கூடாது. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மனம். ஓகேவா. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்கள்ல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இந்த பிக்சரில் பார்க்கலாம் இல்லையா. இங்கே ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளை நோக்கி தவம் பண்ணிட்டு இருக்காங்க. மித்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடிக்கிறது, கொலை பண்ணுறது, மாம்சாகாரங்கள் சாப்பிட்றது, அது மாதிரி செயல்களை, திருடுறது, அந்த மாதிரி செயல்களை செஞ்சுட்டு இருக்காங்க. நானே பெரியவன் நினைக்கிறது. இல்லை, நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் 7வது அத்தியாயத்தில் 4 விதமான மனிதர்கள் வந்து கடவுள்கிட்ட சரணடைவாங்க, 4 விதமான மனிதர்கள் வந்து கடவுளை வந்து ஏற்றுக்க மாட்டாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அசுர தன்மத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து தான் வந்து என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் அவங்களுடைய 6 கேரக்டரில் அவங்க கிட்ட என்ன இருக்குது, அறியாமை இருக்குது. அறியாமை இருக்கிறதுனால அவங்களுக்கு தெரியல நான் இதை செய்யணும் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியல. ஓகேவா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. இது எதுவுமே அவங்க கையில் இல்லை. அதனால தான் பிரச்சனை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் சில விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது, இருந்தாலும் வந்து அதை மறைச்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளிப்படையாகவே எல்லாம் செய்கிறாங்க. இந்த பிக்சரில் நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், குடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பப்பு பார்ட்டி எல்லாம் வந்து ரொம்ப காமனாக ஆயிடுச்சு இல்லையா. அது வந்து தேவையில்லாத விஷயம், இருந்தாலும் செய்கிறாங்க இந்த சமுதாயத்துக்கோசம் இல்லையா. சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தான் வந்து ஒரு கிரேட்டுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோசம் இதை செய்கிறாங்க. பட் அது தவறுன்றது அவங்களுக்கு புரியல. அந்த பாட்டிலே எழுதியிருக்கோம், குடியை கெடுக்கும்னு சொல்லிட்டு இல்லையா. அது அப்புறம் புகைத்தால் வந்து நுரையீரல் புற்றுநோய் வரும். அப்புறம் வந்து இந்த இப்போ வந்து ஹான்ஸ் பான்லாம் போடுறாங்க, அதை சாப்பிட்டாலும் கேன்சர் வருது. எல்லாம் தெரிஞ்சு அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த செயல்களில் ஈடுபட்டிருக்காங்க இல்லையா. இப்போ என்ன சொல்ல முடியும், அவங்கள அறியாமையில் இருக்காங்க இல்லையா. இந்த ஸ்லோகம் படிங்க பிரபு, பாலமுருகன் பிரபு. प्रवृत्तियुं स निवृत्तिं जनाना विदुर आशर न शशं नाभिशासरो न सद्यं देशु विद्यादे. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் அப்படியே படிச்சிருங்க பிரபு. असत्यम् अप्रदिष्टं दे जगदाशोर अनीश्वरम परस्पर संबोधम किम अन्य काम है दुखम. हरे कृष्ण.
ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ நம்ம பார்த்த ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதத்தில் இருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திதி மாதிரி எல்லாத்தையும் எல்லாம் திதி மாதிரி இருக்கக்கூடாது, நம்ம அதிதி மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? அதனால தான் அவங்க நல்லவங்கன்றதுனால தான் கடவுளே அவங்க வயிற்றுல வந்து பிறக்குறாங்க. ஓகேவா? அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் பசங்க நல்லா வாழணும், அதுக்குரிய பங்கை தான் கேட்குறாங்க. பழி வாங்க எண்ணம்லாம் இல்லை. அதே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா திதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழி வாங்கக்கூடிய எண்ணம் இருக்கும். ஓகேங்களா? அதாவது அந்த குழந்தைங்க அவங்கள குழந்தையெல்லாம் கொல்லணும்னு அப்படின்னு சொல்லிட்டு விரோதம் இருக்கும் அவங்களுக்கு. ஓகே, அதனால வந்து சதி திட்டம் தீட்டுவாங்க அவங்க. ஓகேவா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அசுரர்கள் இந்த தவறான செயல்கள் செய்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து போன ஸ்லைடில் என்ன பார்த்தோம், அறியாமைன்னு பார்த்தோம். அறியாமைனால செயல்கள் செய்கிறாங்க. அவங்களுடைய மைண்ட் செட்டப் என்ன இருக்குன்னா இந்த உலகம் வந்து பொய்யானதுன்னு நினச்சிக்கிறாங்க. ஓகேங்களா? இதுக்கு அஸ்திவாரமும் இல்லை, இது யாராலும் கட்டுப்படுத்துறது இல்லை, கட்டுப்படுத்தக்கூடிய கடவுள் ஒருத்தர் இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஸோ மரணத்து பிறகு வாழ்க்கை இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்க அப்போனா என்ன நினச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க, இதெல்லாம் இல்லை இல்லை. அப்போ என்னதான் இப்போ நினைக்கிறாங்க, மது மாது இது ரெண்டு தான் வாழ்க்கைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதனால தனக்கு இச்சைக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்றது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நியமே இல்லை. அதாவது இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், தகாத உடல் உறவுகள்லாம் வந்து நிறைய இருக்கு இல்லையா? அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தூய்மைன்றது போயிடுது. அதாவது தர்மத்தின் நான்கு தூண்கள் இல்லையா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா சௌச்சம் ஒன்று, அப்புறம் தர்மம் ஒன்று. இந்த சௌச்சம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போயிடுது அவங்க கையில் இல்லை இல்லையா? ஸோ அதனால தான் வந்து இங்கே வந்து எல்லா விதமான அனர்த்தங்கள் நடக்குது. ஓகேங்களா? அவங்க நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறது ரெண்டு விஷயம், காமம் மது. ஓகே. ஸோ அந்த காமத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியறது இல்லை இல்லையா? ஸோ அதனால தேவையில்லாத வழியில போயிட்டு அவங்க சிக்கிக்கிறாங்க. அவங்க நினைக்கிறது இதுக்கு பிறகு அப்பாற்பட்டு வாழ்க்கையில ஆக்சுவலி இந்த என்ன கான்செப்ட், வாட் இஸ் அ கரெக்ட் கான்செப்ட்னு எடுத்துக்கிட்ட இந்த உலகம் வந்து பார்த்தீங்கன்னா அசாஸ்வத துக்காலம், இது வந்து தற்காலிகமான உலகம். அது தெரிஞ்சுக்கிட்டு இங்கே வந்து வாழும்போது நியமங்களோட வாழணும். நியமங்களோட வாழ்ந்துட்டு நம்மளுடைய வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன, அரிதறிது மனிதரால் பிறத்தல் அரிது. அப்புறம் வந்து அதனினும் அரிது கூன் குருடு செவிடு இன்று பிறத்தல் அரிது இல்லையா? நம்ம எல்லாம் கடவுளுடைய கருணையால் அப்படி பிறந்திருக்கோம். நம்மளுடைய ஒழுக்கம் தர்மமும் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனாதன தர்மம், நித்தியமான தர்மம், பாகவத தர்மம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடவுளுடைய நாமத்தை வந்து கேட்கறது, அவருடைய புகழ்களை தெரிஞ்சுக்கிறது. அவர் வந்து எப்பவுமே நினைச்சிட்டே இருக்கும், சதா சதா கீர்த்தனேய கீர்த்தனேய சதா ஹரி, சதா காலமும் எப்பொழுதும் அவரை வந்து நம்ம நினைச்சிட்டே இருக்கணும் அப்படின்றதான் வந்து உண்மை. இதை வந்து இவங்களுக்கு தெரியல, அதனாலதான் இவங்க வந்து துன்பப்படுகிறார்கள். கா சனிதா மாதாஜி இதை படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी படிக்கிற மாதாஜி. ஏதாம் திருஷ்டிம் அவஷ் அவஷ் அவஷ்டப்ய நஷ்டாத்மானோ அல்பபுத்தியக பிரபந்த யுக்த கார்மணா ஷயாய ஜகதோ அஹித அஹிதாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன ஆகுது, இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றன. ஸோ இப்போ வந்து என்ன நடக்குது, இப்போ எல்லாரும் வந்து நவநாகரிகம் சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் நியூக்ளியர் ஆட்டம் பாம்ஸு அதெல்லாம் தான் தயாரிக்கிறாங்க. இந்த ஆட்டம் பாம்ஸ் எல்லாம் தயாரிக்கலைன்னா நமக்கு என்ன மரணம் வராதா? நம்ம சாக மாட்டோமா? நம்ம எல்லாரும் ஒரு நாள் சாக போறோம் தானே? அப்படிதானே பிறந்திருக்கோம். நமக்கு என்ன, ஒவ்வொரு சாம்பார் பொடியில இருந்த ஒரு மாத்திரை வரையும் என்ன இருக்குது, எக்ஸ்பைரி டேட் இருக்கு, காலாவதின்னு ஒன்று இருக்கு. நமக்கும் ஒன்று காலாவதி இருக்கு. பட் என்னைக்குன்னு தான் தெரியாது. நமக்கு எல்லாருக்கும் என்ன தெரியும், பிறந்த நாள் தேதி தெரியும். பட் இறக்க போற நாள் வந்து தெரிய போறது. இயற்கையாவே அது இருக்கும்போது இந்த மாதிரி எதுக்கு நியூக்ளியர் பாம்பு ஆட்டம்ஸ் எல்லாம் இல்லையா? ஸோ இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், நான் அட்வான்ஸ் ஆறேன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், அணு ஆயுதங்களை வந்து தயாரிச்சிட்டு இருக்கான். அதனால அவனுக்கு என்ன கேடு இல்லையா? நம்ம தான் நம்மளை அழிச்சிக்கிறோம். ஆமாவா இல்லையா? ஒரு நாட்டு மேல ஒரு நாட்டு பொறாமை, இவன் அவனை போடுறது, அவனுக்கு இவன் மேல தாக்குறது, இதெல்லாம் தேவையே இல்லை. ஆல்ரெடி நம்ம இருக்கிறதோ கலியுகத்துல. நம்மளுடைய சுபாவம் எப்படியாப்பட்ட சுபாவம், நமக்கு எல்லாருக்குமே வந்து மந்த புத்தி இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து ஆயுட்காலமும் குறைவு. சத்தியுக திரேதாயுக துவாபரத்துல இருந்த அளவுக்கு ஞானமோ ஆயுட்காலமோ எதுவுமே இல்லை இல்லையா? குறைந்த நாள் தான் வாழ போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா இரும்பு ஆயுதம்.
இல்லையா? இரும்பு யுகம், சாரி, இரும்பு யுகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். இரும்போட தன்மை என்ன? தங்கத்தோட தன்மை என்ன? இல்லைங்களா? அந்த உலகத்துல வாழும்போது இதெல்லாம் தேவையா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. ம். மாதாஜிட்ட படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। कामम् आश्रित्य दुष्पूरम् स्तम्भमान मदान्विताः मोहात् गृहीत्वाशत् ग्राहान् प्रवर्तते अशुषि वर्तः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. அசுரத்தன்மை உடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சம் அடைந்து கர்வம் மற்றும் பொய் கர்வத்தின் கவர்ச்சியால் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருட்களால் கவரப்படுகின்றன. என்ன சொல்றாங்க? அவங்க எப்பவுமே அவங்க கையில என்ன இருக்காது? திருப்தின்றதே இருக்காது. திருப்தின்றதே இருக்காது இல்லையா? நம்ம புலன்கள் பாருங்களேன். நம்ம நமக்கு எல்லாருக்கும் ஜாமன் பிடிக்கும். நமக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 1 சாப்பிடுவோம், 2 சாப்பிடுவோம், 5 சாப்பிட முடியும். 6 7 சாப்பிடும்போது என்ன ஆகும்? திகட்டும் இல்லையா? பட் மனசுல என்ன இருக்கும்? ஆசை இருக்கும் இல்லையா? நமக்கு திகட்டும், வாந்தி வர மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல ஆயிடும். இருந்தாலும் நமக்கு என்ன ஆகுது? திருப்தி கிடைக்கிறது இல்ல. இந்த திருப்தி இல்லாத புலன்களை அவன் திருப்தி பண்ணணும்னு நினைக்கிறான் இல்லையா? அதாவது என்ன சொல்லுவாங்க இல்லையா? சொறி சொ- அதாவது சொரியிற இடத்துக்கு ஒரு இடம் சொரியணும்னு நினைச்சா சொரிஞ்சிட்டே இருப்பாங்க. அது நிறுத்த முடியாது. சொரிஞ்சு அதனால ரத்தம் தான் வரும் இல்லையா? ஸோ திருப்தி அடையாத புலன்களை திருப்தி பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால அவங்க வீழ்ச்சி அடைகிறாங்க. அப்புறம் அவங்க கிட்ட என்ன இருக்குது? பொய்யான கௌரவம். நான் தான் கிரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைட்னஸ் இருக்கு அவங்க கையில இல்லையா? ஸோ அவங்க என்ன மாதிரி செயல்களை ஈடுபட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தூய்மை இல்லாத செயல்களை செஞ்சுட்டு இருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிக்சர்ல நம்ம பார்க்குறோம். தகாத உடல் உறவு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சூதாட்டம், மது, மாம்சம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா 4 விஷயங்கள். இது நம்ம என்ன பண்ணணும்? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன வேதங்கள்ல சொல்லியிருக்கு? நம்ம பிரபுபாதா பார்த்தீங்கன்னா 4 நியமங்களை சொல்லியிருக்காரு. நோ மீட் ஈட்டிங், மாംസ ஆகாரங்களை சாப்பிட வேண்டாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆரம்ப நிலையில இருக்கோம். அதாவது இன்னும் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நோ மீட் ஈட்டிங், மாംസാഹാரம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் வெள்ளை பூண்டு சாப்பிடக்கூடாது. என்னப்பா அது சொல்றியே, அதுல எத்தனையோ மருத்துவ குணங்கள் இருக்குன்னு. அதை விட அதுல ரஜோகுணங்கள் அதிகமா இருக்கு அந்த உணவு பதார்த்தங்கள்ல. நமக்கு வேண்டியது என்ன? இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு சுத்த சத்துவ குணத்துல நம்ம போகணுன்றது தான் நம்மளுடைய எய்ம் இல்லையா? அப்போ இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்குள்ள என்ன உந்துதல் பண்ணும்? ரஜோகுணத்தை உந்துதல் பண்ணும். அதனால அந்த விதமான உணவுகளை நிறுத்திடணும். இந்த டீ காஃபி எல்லாம் எங்க இருந்து வந்துச்சு? அவங்க மேற்கந்திய மேலை நாட்டவர்கிட்ட இருந்து வந்துச்சு இல்லையா? அவங்க நம்மளை ஏமாத்தி சாப்பாடை நம்ம சாப்பிட்ற டைம்ல கூட வேலை செய்யணும்னு சொல்லிட்டு அந்த டீன்ற ஒரு ப்ராடக்ட்டை நமக்கு எடுத்துட்டு கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஊர்ல எல்லாம் அந்த வே இல்லவே இல்லை இல்லையா? கஷாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் அடிக்ஷன் மாதிரி தான் சொல்லாங்க. நம்ம எல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா? டீ காஃபி எல்லாம் விடுறது கஷ்டம்னு நினைக்கிறோம். பட் கடவுள் இந்த பக்தியில ஒரு ஸ்டேஜில் விடலாம். ஓகேங்களா? இதெல்லாம் முடியும். ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டீ காஃபி தான் போதைப் பொருட்கள். ஓகேங்களா? அப்புறம் அப்புறம் அந்த வைனு, அந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? அதுவும் போதைப் பொருட்கள். அதுதான் இன்டாக்சிகேஷன் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் சூதாடுறது. சூதாடுறதுன்னா நைட் கிளப்ல போயிட்டு கார்ட்ஸ் வச்சு ஆடுறது தான் சூதாட்டமா? இல்லை. ஷேர் பண்றாங்க இல்லையா? அது கூட சூதாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் கல்யாணம் பண்ண மனைவி கிட்ட மாத்திரம்தான் உறவுகள் வச்சுக்கணும். அது இல்லாம இருக்கக்கூடிய உறவுகள் பாத்தீங்கன்னா தகாத உறவுகள். இந்த 4 விதமான செயல்களை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்லி கொடுத்துட்டு போயிருக்க நமக்கு நியமங்கள். இந்த 4 நியமங்கள் இன்னொரு முறை சொல்லலாம். நோ மீட் ஈட்டிங், நோ கேம்பிளிங், நோ illicit செக்ஸ் அண்ட் நோ இன்டாக்சிகேஷன். பட் இவங்க அசுர குணத்துல இருக்கவங்க என்ன பண்ணாங்க? இந்த 4 விஷயத்த கரெக்டா பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம பிரபுபாதா சொன்ன வார்த்தையை ஃபாலோ பண்ணனா இந்த 4 விஷயத்துல இருந்து நம்ம வெளியே வரணும்.
ஓகேங்களா? ஸோ மனித நாகரத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை அவர்களது கவலைகள் அளக்கவே முடியாது ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுகர்ச்சிக்காக அநியாயமான வழியில் செல்வத்தை சேர்க்கின்றன. அவன் பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் நிறைய பேர் எல்லா இடத்துலயும் வந்து லஞ்சம் வாங்குறது தப்புன்னு தெரியும், இருந்தாலும் நிறைய பேர் அதை செய்கிறாங்க இல்லையா? அப்புறம் அதனோட பியூட்டி என்னென்ன, எப்படி அந்த ஒரு பணத்தை சம்பாதிக்கிறோங்களோ அது அப்படியே தான் போகும். இது இயற்கையாக யதார்த்தமாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், பார்த்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ இவங்க என்ன, அதிக ஆசை, எந்த புலன்களும் வந்து திருப்தி அடையாது. யாருமே யாருமே வந்து நம்மளை வந்து நல்லவங்கன்னு சொல்ல போறதில்ல. எல்லாரும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, செல்ஃப் டாமினேட்டிங் தான் இருக்காங்க. நான் தான் கரெக்ட், நான் தான் டாப்ல இருக்கணும்னு நினைக்கிற மனநிலை தான் இப்ப இருக்கிற மனிதர்களுக்கு இருக்கு இல்லையா? ஸோ இங்க கிட்ட வந்து யாருக்கிட்ட நம்ம நல்ல பெயர் எடுக்கணும்னு நினைக்கணும், அதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம். யாரையும் நம்மளை வந்து சீல் முத்திரை கொடுத்த மாட்டாங்க நீ நல்லவங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுடைய தர்மம் என்ன, நம்ம வந்து புலன்களை கட்டுப்படுத்தி நம்ம வந்து செவ்வனே வாழ்ந்து கடவுளுடைய தாமரை திருவடிக்கு போகணும். அதில் தான் நம்ம முயற்சி பண்ணணும். இல்லைப்பா என் புலனை வந்து திருப்தி பண்ணுறேன்னா எந்த புலனும் வந்து திருப்தி அடையாது. ஓகேவா? சரி கொஞ்ச நேரம் தூங்கணும், காலையில் எழுறதுக்கு என்ன நினைக்கிறோம், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாமே அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? இன்னும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அப்படிதான் நம்ம அலாரத்தை ஆஃப் பண்ணி படிப்போம், படுத்துட்டே தூங்குவோம் இல்லையா? ம். அது மாதிரி இந்த புலன்கள் வந்து திருப்தி அடையாதது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ கார்த்தி பிரபு, அஹ், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஸோ இதை படிங்க பிரபு. அசுரத்தன்மை உடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடையப் போகின்றேன். தற்போது என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மென்மேலும் பெருகும். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்றுவிட்டேன். என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர். நானே எல்லாவற்றிலும் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன். செல்வாக்கு மிக்க உறவினர்களால் குழப்பப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. என்னை போன்று சக்தி உடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இத்தனை பண்புகள் யார்கிட்ட இருக்கு, அறியாமையில் இருக்கக்கூடிய அசுர குணத்துல இருக்கவங்க கையில இருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம 3 பிக்சர் பார்க்கிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இரண்யகசிப்பு தன்னுடைய மகனான, அவன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து யாழ் இனிது குழல் இனிது மழலை சொல் மிக்க இனிதுன்னு சொல்லுவாங்க. தன்னுடைய குழந்தை வந்து நல்லா பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, ரொம்ப சந்தோஷம் அடைவாங்க இல்லையா? இந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா தெய்வீகமான குழந்தை. இது என்ன பேசுது, ஹரிய பத்தி தான் பேசுது இல்லையா? அவர் வந்து என்ன ஆகுது, இந்த இரண்யகசிப்பு தன்னுடைய தம்பியை வந்து ஹரி கொன்னுட்டாரு. அதனால அவருடைய கான்செப்ட் என்னன்னா, ஹரி வந்து என்னோட குல எதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அவருக்கு வந்து மரணம் மேல பயம் வந்துடுது. அதனால தன்னுடைய பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா சொந்த பிள்ளைய வந்து கொல்லறார் இல்லையா? எத்தனை முயற்சி பண்றாரு, அதாவது விஷத்தை கொடுக்குறாரு, மதம் பிடிச்ச யானையை வந்து ஏவி விடுறாரு, மலை உச்சிலிருந்து தள்ளி விடுறாரு, நெருப்புல வந்து போடுறாரு, கொதிக்க எண்ணெயில போடுறாரு, விஷ ஜந்துக்களை ஏவி விடுறாரு. என்ன பண்ணாலும் அந்த குழந்தை என்ன பண்ணிட்டு இருக்குது, சதா காலமும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம கடவுளை தான் ஸ்மரணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க இல்லையா? எப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க வந்து யார் வெற்றி அடையுது, பிரகலாதன் வெற்றி அடைகிறார். ஓகேவா? இரண்யகசிப்பு என்ன நினைச்சிட்டு இருக்கான், நான் தான் கிரேட்டு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. என்கிட்ட ஏன்னா எல்லா சொத்தும் என்கிட்ட இருக்குது, நான் என்ன திட்டம் பண்றேனோ அதை மாதிரி தான் எல்லாம் நடக்கு, என்னை வந்து சுத்தி நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறான் இல்லையா? அவன் தான் வந்து சக்தி வாய்ந்தவன் நினைச்சிருக்கான். பட் அவன் வந்து பாத்தீங்கன்னா அறியாமையில இருக்கான். அவன் கிட்ட பிரம்மா கையில போய் கேட்பாரு, எனக்கு சாகாத வரத்தை கொடு. பிரம்மாவே சொல்லுவார், அது எனக்கே இல்லப்பா, நாவே ஒரு நாள் போற ஆளு, எனக்கு வந்து அது கொடுக்கக்கூடிய தகுதி இல்லைன்னு அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? ஸோ இந்த அறியாமையில மூழ்கி இருக்கவங்க தான் வந்து அசுரர்கள். ஸோ நம்மளும் இந்த அறியாமையில இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்த பிக்சர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து வாள் எடுத்துட்டு ஒருத்தரை அடிக்கிறது கொல்றணும்னு போறாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா கம்சா.
தன்னுடைய தங்கச்சியான தேவகியை வந்து கொல்றதுக்கு போறாரு. ஏன்பா கொல்றதுக்கு போறாரு? அந்த தங்க ரதத்துல வந்து ஊர்வலம் கூட்டிட்டு போறாரு. தங்கச்சி தேவகியும் வசுதேவருக்கும் கல்யாணம் ஆன பிறகு ஊர்வலமா கூட்டிட்டு போறாரு. கூப்பிட்டு போது அங்க ஒரு அசிரியர் வாக்கு கேக்குது, டேய் முட்டாள், உன்னுடைய மரணம் இவங்களுக்கு பிறக்கக்கூடிய 7வது குழந்தைனால உனக்கு நடக்க போதுடான்னு அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து ரொம்ப கோவப்படுவார். இமிடியட்டா என்ன பண்ணாரு, இவ்வளோ நேரம் பாசமா தங்கச்சி ஊர்வலத்தை கூட்டிட்டு வர தன்னுடைய அறிவால் எடுத்துட்டு சாவடிக்கிறதுக்கு போவார். அதாவது பத்தினியை காப்பாற்றணுன்ற தர்மத்துக்கோசம் வசுதேவர் வந்து தடுப்பார். உனக்கு என்ன பிரச்சனை, அந்த குழந்தை தானே, அந்த குழந்தைய கொடுக்குறேன், நீ வந்து பாரு எவ்வளோ அளவுக்கு நல்ல அண்ணனா இருந்து பாசமா காமிச்சு எல்லாம் பண்ணிட்டு இருந்த, இப்போ நீ போய் ஏன் அவங்கள வந்து கொல்ற, வேண்டான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். ஓகேவா? சரி, இது நல்லா தானே இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒத்துப்பார். ஓகேவா? ஒத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் குழந்தை கொடுக்கும்போது இது வேண்டாம், நான் 7வது குழந்தையை கொல்றேன்னு சொல்லிட்டு கம்சனே சொல்வார். இருந்தாலும் வாசுதேவருக்கு தெரியும், அதாவது இவன் அந்த அசுரர்கள் எல்லாம் நம்ம நம்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இமிடியேட்டாக என்ன பண்ணுவார், எடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அவருக்கு மனசு மாறிடும், கூப்பிட்டு அந்த குழந்தைய கொன்னுடுவார். அப்புறமா வந்து அவருக்கு பயம் வரும், அதுக்கடுத்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சிடுவாங்க. ஓகேங்களா? கடவுள் ஒருத்தரை வந்து சாகடிக்கணும்னு நினைச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரை யாராலும் காப்பாற்ற முடியாது. அதே ஒருத்தர் அவர் வந்து காப்பாற்றணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் யாராலும் கொல்லவே முடியாது. ம். ஓகேங்களா? அவ்வளோ அளவுக்கு சக்தி வாய்ந்தவர் கடவுள். இந்த கம்சனுக்கு வந்து புத்தி இல்லை. நம்ம டெய்லியும் பார்க்குறோம், நம்ம முத்தாத்தா நம்ம பாட்டி எல்லாம் இறந்து போயிருக்காங்க. யாராவது இறக்காம இருக்காங்களா? நம்ம தலைமுறையிலே பல பேர் இறந்துருக்காங்க. நம்ம தெருவில் ஒரு நாளுக்கு நாள் ஒரு மரணம் நடக்குது இல்லையா? நியூஸ் பேப்பரில் எத்தனை நிகழ்ச்சிகள் பார்க்குறோம். ஸோ இப்போ மரணன்றது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணம், அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் அவங்களுக்கு இல்லை இல்லையா? அப்புறம் அதுக்கு அடுத்தது வந்து கீழே இருக்க பிக்சரில் பார்த்தீங்கன்னா அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராவணன். அவர் என்ன பண்ணுறாரு, சீதா மாதா வந்து அந்த வனவாசத்துக்கு போவாங்க இல்லையா, ராமர் சீதா லக்ஷ்மணன் கையினால போவாங்க இல்லையா, அங்கே இருக்கும்போது இந்த சூர்பனைக்கு வந்து குசும்பி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அவங்க வந்து இவங்க என்னை ஏமாத்திட்டாங்களேன்னு சொல்லிட்டு ராவணன் கிட்ட போயிட்டு சொல்லுவாங்க, சீதா வந்து ரொம்ப அழகா இருக்காங்க, நீங்க கூட்டிட்டு வந்தீங்க, உங்களுடைய அரண்மனைக்கே ஒரு அழகு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விடுறாங்க இல்லையா? ஸோ அப்படி சொல்லும்போது அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆசை, அவருக்கு என்ன ஆசை, ஆம், பெண் மேல ஆசை. இரண்ய பெண் கஷிப்பு. ஹரே கிருஷ்ணா. இரண்யான்னா தங்கம். கஷிப்புன்னு சாஃப்டா இருக்க பெட். ஓகேங்களா? ஸோ தன்னுடைய புலன் இன்பத்துல வந்து சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறவர் இல்லையா? ஸோ அதனால என்ன பண்றாங்க, மாற்றான் மனைவி மேல வந்து ஆசைப்படுறாங்க. அது தவறுன்றது தெரியும், இருந்தாலும் அவங்கள வந்து என்ன பண்றாங்க, கடத்திட்டு வர்றாங்க. அதனால அவருக்கு என்ன ஆச்சு, சந்தோஷம் ஏதாவது கிடைச்சிச்சா? ஒன்றும் இல்லை, பேரழிவு தான் கிடைச்சிச்சு. இப்போ இந்த பார்த்த இந்த 3 கேரக்டர்ஸ் வந்து யாராவது மரணம் அடையாம இருந்தாங்களா? எல்லாருமே இறந்தாங்க இல்லையா? ஆ இரண்ய கசிப்பு பார்த்தா நரசிம்மரால அழிக்கப்பட்டாரு. அதே வந்து கம்சன் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரால வதம் பண்ணாரு. அப்புறம் ராவணன் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் வந்து அந்த போர்க்களத்தில் கூட இன்று போய் நாளை திரும்பி வான்னு சொல்றாரு. அப்போ கூட அவர் என்ன பண்றாரு, அவருடைய எல்லாரையும் வந்து இழந்துட்டார் இல்லையா? அவருடைய மகன் எல்லாரையும் இழந்துட்டார். அவருடைய அண்ணன் சொல்லுவார் விபீஷணன், வேணாண்ணா, நீங்க பண்ணது தப்பு, அந்த அம்மாவை நீங்க கொடுத்துருங்க, ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் டே கூட, லாஸ்ட் பிஃபோர் டே, நாளைக்கு மரணம்னா கூட அடுத்த அதுக்கு முன்னாடி நாள் வந்து இவர் ஆயுதம் இல்லாம இருப்பார். ராமர் வந்து கொல்ல மாட்டார், நீ போயிட்டு நாளைக்கு வான்னு சொல்லிட்டு, நீ இப்ப கூட என்னோட மனைவியை கொடுத்துடு, நான் போறேன், உன்னை கொல்ல மாட்டேன்னு வர. அப்ப கூட அவர் ராவணன் வந்து ஒத்துக்க மாட்டார். அதனால வந்து மரணத்தை வந்து ஃபேஸ் பண்ணாரு யாரு, ராவணன். ஓகேங்களா? ஸோ இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னோட மோகத்தால் வந்து இவங்க குழம்பியிருக்காங்க. இவ்வாறாக அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்டவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சி அடைகின்றனர். இங்க என்ன பண்றாங்க, பெரும் பேரிழவை தான் வந்து ஃபேஸ் பண்றாங்க. ஓகேவா? செல்வத்தாலும் பொய் கர்வத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்கள் செய்கின்றன. ஓகேங்களா? ஸோ இவங்க எப்படியாப்பட்டவங்க மென்டாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் இதை நம்ம பார்க்குறோம், நிறைய கட் அவுட் போட்டுடுவாங்க, நான் வந்து இந்த அபிஷேகம் பண்ணுறேன், இங்கே வந்து அன்னதானம் பண்ணுறேன், இதெல்லாம் எதுக்கு?
ஒரு நல்லது செஞ்ச நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, வலது கை செஞ்ச தர்மம் வந்து இடது கை கூட தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? நம்ம என்ன தான தர்மங்கள் செய்யறோமோ அது எதுக்கு தெரியக்கூடாது? இடது கை அது எங்க இருக்கு? இந்த உடம்புல தான் இருக்கு. உடம்புல இருக்கக்கூடிய இன்னொரு பகுதிக்கே தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்கன்னா, இங்க இப்ப எல்லாம் என்ன பண்றாங்க, தம்பட்டு பண்றாங்க. நான் வந்து ஃப்ரீ ஹாஸ்பிட்டல் பண்ணுறேன், பிளட் டொனேஷன் பண்ணுறேன், அப்புறம் வந்து அனிமல்ஸ் அந்த விலங்குகள் வந்து ப்ளூ கிராஸ் சொசைட்டி வந்து பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன். என்ன பண்ணிட்டு இருக்காங்க? தன்னுடைய பெருமையை வந்து அவங்கள வந்து என்ன சொல்கிறாங்க, அவங்களே வந்து இதெல்லாம் பீத்திக்கிறாங்க இல்லையா? எல்லாத்துக்கும் ஒரு விளம்பரம், அங்கங்கே பெரிய கட் அவுட்டு, இதெல்லாம் எதுக்கு? இல்லை, தேவையில்லை. இதெல்லாம் ஏன் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து எதனால சூழப்பட்டிருக்காங்க? குழப்பத்தால சூழப்பட்டிருக்காங்க. ஓகேவா? குழப்பத்தாலும் தெளிவு இல்லை. அவங்களுக்கு தன்னில் திருப்தி இல்லை, பொய் கர்வம் இருக்கு. இந்த பொய் கர்வம் எதுக்கு? நம்மளை யாரை மெச்சுக்கிறதுக்கோசம் நம்ம வாழ்றணும்? நம்ம குடும்பத்துக்கோசம் நம்ம வந்து கிருஷ்ண உணர்வோட வாழணும். ஆனா நம்ம உறவுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை மையமா வச்சுக்கணும் இல்லையா? நம்ம இப்ப பாருங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஸ்டேட்ல கூட இருக்கோம், ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு ஊர்லயும் இருக்கிறோம் இல்லைங்களா? நம்ம கனெக்டா இருக்கோம். இங்க மையம் என்ன? கிருஷ்ணர் இல்லையா? கிருஷ்ணரை மையமா வச்சுட்டு போகக்கூடிய ரிலேஷன் ஒன்று ஒன்றும் நல்லா இருக்கும். அது இல்லைன்னு வச்சுக்கோங்க, பேரழிவு தான் வரும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஆ ஹரே ஹரே கிருஷ்ண பிரபு. கார்த்தி பிரபு, இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அகங்காரம் பலம் தர்பம் காமக்ரோதம் சம்ரிஷதா மாம் ஆதம்பர தேசுகு பிரத்விஷந்தோ அபியாசுகா. ஹரே கிருஷ்ண. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடலில் வீட்டுள்ள பரமபுருஷ பகவானிடனும் பொறாமை கொண்டு மதத்தினை நிந்திக்கின்றன. உண்மையான மதத்தினை வந்து என்ன பண்றாங்க? நிந்திக்கிறாங்க. அதுக்கு சரியான உதாரணம் நம்ம இந்த பிக்சர்ல பார்க்கலாம். ஓகேவா? இங்க வந்து ஒருத்தர் இருக்கார் பாருங்க, கையில வந்து கேடயம் வாள் வச்சுட்டு தலையை துண்டிக்கப்பட்டு இருக்கு. யாரு? இந்த கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிசுபாலா. ஓகேவா? இந்த சிசுபாலாக்கு வந்து அகங்காரம் நிறைய. ஓகேவா? இந்த சிசுபாலனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் மேல வந்து பொறாமை. ஓகேவா? ஸோ எப்போ பார்த்தாலும் கிருஷ்ணர் அவதூறு பண்ணிட்டே இருப்பான். சபை நடுவில் வந்து அவமானப்படுத்துவார். பட் கிருஷ்ணர் வந்து பொறுமையா இருப்பார். ஏன் இவ்வளோ அளவுக்கு பொறுமையா இருக்காரு? என்ன காரணம்? அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிசுபாலம் பிறக்கும்போது எல்லா ஒரு உறுப்புகள், சில உறுப்புகள் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். அதாவது கைகள் எக்ஸ்ட்ரா இருக்கும், கண்ணு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். அப்போ வந்து ஒரு ஜோசியர் சொல்லியிருப்பார், இந்த குழந்தைய வந்து ஒருத்தவங்க வந்து பார்ப்பாங்க, பார்த்து அது நார்மலா சாதாரண குழந்தைகள் 2 கை காலு 2 கண்ணு இருக்கக்கூடிய குழந்தையா மாறும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி மாறும்போது யாரால பார்த்து அந்த குழந்தை மாறுச்சோ அவனாலதான் இவனுடைய மரணமும் சொல்லிடுறார். சோ இப்ப அந்த அம்மாக்கு என்ன இருக்கும்? ஒரு விதத்துல சந்தோஷம், அப்பாடி என் குழந்தை எல்லா குழந்தை மாதிரி சாதாரண குழந்தையா ஆயிடும்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் என்ன கவலை, அச்சச்சோ அவனுடைய மரணம் வந்து அவனாலதான்றத விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதனால அந்த அம்மா வந்து வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. விருந்தாவனத்துல பக்கத்து ஊர்ல தான் இவர் பிறந்திருப்பார். ஸோ ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கெஸ்ட் போய் பார்ப்பாங்க. யூஸ்வலா சின்ன குழந்தை பிறந்தாங்கன்னா அவங்க சுற்றத்தார் உறவினர் எல்லாம் வந்து பார்ப்பாங்க இல்லையா? அது மாதிரி பார்ப்பாங்க. அவங்களா ஒரு ஆசை, என் பிள்ளை வந்து நல்லா ஆயிட்டனா போய் போய் பார்ப்பாங்க. ஒன்றும் ஆகல. ஒரு நாள் பார்த்த இது எல்லாம் வந்து எக்ஸ்ட்ராவா இருந்த கை கண்ணெல்லாம் மாறிடுச்சு, சாதாரண குழந்தையா மாறிட்டாங்க. அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ அப்போ உள்ளுக்குள்ள ஒரு பயம், என்னடா இது, யார் வந்திருக்காங்க, எல்லாரும் வந்திருக்கவங்க தானே வந்திருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ பார்த்தா தான் தெரியும், நம்ம கிருஷ்ணர் பரமாத்மா வந்திருக்காரு. சரின்னு இதை தெரிஞ்சுட்டு அவங்க போயிட்டு விண்ணப்பிப்பாங்க, என் பையன் ஏதாவது தப்பு பண்ண தயவு செய்து நீங்க மன்னிச்சிருங்க, அவனை எதுவும் பண்ணாதீங்கன்னு அப்படின்னு. அம்மா வந்து மன்றாடி கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் பரமாத்மா இல்லையா, சரிம்மா நான் செய்கிறேன் அப்படின்ற. ஆனால் ஒரு கண்டிஷன், அவன் வந்து என்ன பண்ணாலும் நான் கணக்கு வச்சுப்பேன், 100 வரையும் பொறுத்துப்பேன், 100க்கு மேலே வந்து நான் அவனை வந்து காலி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறார். இது அமைதியாக இருக்கணும் தானே? இவன் என்ன பண்ணா, அவனுக்கு இயற்கையாக வந்து கிருஷ்ணரை பார்த்தா பொறாமை. ஓகேவா? அது இல்லாமல் ருக்மிணியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் இவனுக்கு அவனுடைய ஃப்ரெண்டு இவர் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைப்பார். பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா ருக்மிணி தாயார் வந்து கிருஷ்ணரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. ஓகேவா? ஸோ
அவங்க கல்யாணமும் அவங்களுக்குள்ள ஆயிடுச்சா. எனக்கு பெரிய அவமானம். ஒரு சத்திரியனுக்கு அதை விட ஒரு பெரிய அவமானம் ஒன்றும் இல்லை இல்லையா. தனக்கு நிச்சயிக்கப்பட்ட பெண்ணை வந்து வேற ஒருத்தன் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான்னா அதை விட இப்போ அவனுக்கு என்ன ஒரு அவமானம் இருக்கும். இதெல்லாம் அவனுக்கு வயித்தெரிச்சல். இந்த சபை வந்து எங்க நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜசூய யக்னம் நடக்குது. யுதிஷ்ட மகாராஜா வந்து பார்த்தீங்கன்னா கடவுளை திருப்தி பண்றதுக்கோசம் ராஜசூய யக்னம் பண்ணுவார். அந்த சபையில வந்து பார்த்தீங்கன்னா இவன் தாறுமாறா பேசுவான் கிருஷ்ணரை. எல்லாருக்கும் கோவம் வரும் பாண்டவர்களுக்கெல்லாம். ஆயுதம் எடுத்து இவனை தாக்கிடணும்னு சொல்லிட்டு இருந்தாலும் அங்க கிருஷ்ணர் இருக்காருன்னு சொல்லிட்டு அமைதியா இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து அந்த எண்ணிக்கையும் முடிது. தன்னுடைய சுதர்சன சக்கரம் அந்த தெரியுது அவங்களுக்கு. சிம்மாசனத்துல வந்து தங்க சிம்மாசனத்துல வந்து கிருஷ்ணர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. தன்னுடைய கையில இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்தை அனுப்புறாரு. அது வந்து தலையை வந்து துண்டிக்கப்படுது. ஓகேங்களா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு முக்தி கிடைக்கும். அது ஒரு பக்கம். ஸோ இந்த பொறாமை, இந்த தற்பெருமை, காமம், அகங்காரம் இதெல்லாம் இருந்தா என்ன அழிவு? அழிவுதான் ஏற்படும். அதுல வந்து சந்தேகமே இல்லை. ஓகேங்களா. ஸோ பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகைய கடைநிலை மனிதர்கள் ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகிறேன். என்ன பண்றார் கடவுளே? நல்லது சொல்லி சொல்லி பாக்குறாரு. அவங்க எல்லாம் கேட்கிற மாதிரி இல்லை. அதனால எங்க தள்ளிடுறாரு? எங்க தள்ளிடுறாரு? அசுர ஜடவாழ்வு இனங்களுக்கு. நிரந்தரமாக கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள்ளே நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். அங்க கீழே தள்ளிடுறாரு. அங்க யார் இருக்காங்க? பல அசுரர்கள். இன்னும் வந்து வஸ்டா இருக்கிறவங்க தான் இருக்கிறாங்க இல்லையா. அசுரர்களுக்கு மத்தியில வந்து தள்ளிடுறாங்க. அதை நம்ம இந்த பிக்சர்ல பார்க்கலாம். பாத்தீங்களா. அதெல்லாம் பாதாளத்துக்கு போறான் இல்லையா. குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினால் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றன. ஸோ கொஞ்சமா இருக்கும்போதே சொல்லுவாங்க இல்லையா, சின்னதா இருக்கும்போதே கிள்ளி போட்டுடணும்னு சொல்லிட்டு. அது மாதிரி செய்யறதுனால அதில் பாதாள குழியில போய் விழுந்துடுறாங்க. அவங்க மறுபடியும் பிறப்பு எடுத்தாலும் அவரை வந்து யாரை அடைய முடியாது? பகவானை அடைய முடியாது. ஓகேங்களா. ஸோ இன்னும் வந்து என்ன பண்ணுவாங்க? வெறுக்கத்தக்க நிலைக்கு தான் போறாங்க அவங்க. ஓகேங்களா. ஸோ சின்ன பழக்கத்தை வந்து நம்ம ஆரம்பத்திலே வந்து கிள்ளி விட்டுடணும் இல்லையா. ஸோ இது மாதிரி ஏதாவது குணங்கள் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா அது மேல நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும். யாருமே நல்லவங்க இல்லைங்க. எல்லாரும் வந்து எல்லார்கிட்டயும் வந்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா ஆரம்பத்துல. பாதி வந்து தெய்வீக குணம், பாதி வந்து அசுர குணம். அதனால தேவையில்லாத பழக்கங்களை மெல்ல மெல்லமா ஒர்க் அவுட் பண்ணணும். அது தனியா உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணமா தேவையில்லை. கடவுளுடைய பக்தர்கள் வந்து நாமஸ்மரணம் பண்ண அது ஆட்டோமேட்டிக்கா கடவுள் வந்து சரிப்படுத்திக்கிறார். நம்ம பண்ண வேண்டியது என்ன? மகா மந்திர சாண்டிங். நாளையிலேருந்து கொஞ்சம் சீக்கிரம் ஜாயின் ஆகுங்க. நம்ம இப்போ வந்து நம்ம சனிதா மாதாஜி வந்து 2 ரவுண்ட் சாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில தடங்கல்கள் இருக்கலாம், டைம் இல்லாமல் இருக்கலாம். கொஞ்சம் சீக்கிரமாக வந்து ஜாயின் ஆயிட்டீங்கன்னா நம்ம 2 ரவுண்ட் முடிச்சுட்டு நம்ம கிளாஸை வந்து ஆரம்பிக்கலாம். சரிங்களா. இந்த காமம், கோபம், பேராசை இந்த மூணும் வந்து பார்த்தீங்கன்னா நரகத்துக்கு இழுத்து செல்லக்கூடிய துவாரங்கள், கதவுகள். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? உனக்கு காமம் வேணாப்பா, கோபம் வேணாப்பா, பேராசை வேணாப்பா அப்படின்னு சொல்றாரு. நீ இதெல்லாம் வச்சுட்டு இருந்த இதை எங்க கூட்டிட்டு போவோம்? உன்ன அமைதியா நைஸா நரகத்துக்கு கூட்டிட்டு போவோம். இந்த 3 கதவுகள் மூலமா ஈஸி என்ட்ரி, ஃப்ரீ என்ட்ரி இல்லையா. ஸோ நம்ம என்ன விட்டுணும்? காமம் இருக்கக்கூடாது. அதிகமான ஆசை இருக்கக்கூடாது. அதுதான் காமம். கோவம் இருக்கக்கூடாது. ஓகே. கோவம் வந்து கெடுதல் தான் இல்லையா. பேராசையும் இருக்கக்கூடாது. போதும் என்ற மனமே பொன் செய்ய மனம் இல்லையா. ஸோ அததான் வந்து இங்க காமிக்கிறாங்க இந்த பிக்சர்ல. ஓகேவா. இந்த 3 பெண் ஆசை, பொன் ஆசை, பண ஆசை எல்லாம் எதுவுமே நமக்கு இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு சிம்பிளா வாழ்ந்துட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு சிம்பிளா சதா காலமும் கிருஷ்ணரை நினைச்சிட்டு நம்ம வாழ்க்கையை வாழணும். ஓகேவா. சோ குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்வுக்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். இந்த பாதையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன சொல்றாங்க? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வேதங்களை இப்போ படிச்சுட்டு இருக்கோம். நமக்கு யார் மூலயமா இந்த அசோசியேஷன் கிடைச்சிச்சு? நம்மளுடைய டெம்பிள் பிரசிடென்ட் நாமன இசதாஸ் மூலமா நமக்கு இந்த கிடைச்சிச்சு. அவர் தான் நமக்கு எல்லாருக்கும் வந்து சிக்ஷா குரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா யாரை காமிப்பாங்க? தீக்ஷா குருவை காமிப்பார். அவர் மூலமா நம்ம தீட்சை எடுத்துட்டு குரு பரம்பரையில கனெக்ட் ஆயிட்டு நம்மளும் பக்தி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். எப்போ வந்து ஒருத்தன் வந்து ஆன்மீக குருவை ஏத்துக்கிட்டு அப்புறம் வந்து வேதங்களை படிச்சுட்டு தவங்களை பண்ணிட்டு புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி
வாழ்ந்துட்டு இருக்கிறானோ அவனுக்கு வந்து ஆன்மீக ஞானம் வருது. அப்போ வந்து பரம இலக்கான பகவான் கிருஷ்ணரை வந்து நம்ம சரணடைகிறோம். அந்த லோகத்துக்கு, நித்தியமான லோகத்துக்கு போறோம். இதுதான் இந்த பாதை. ஓகேவா? நம்ம கீழே போகக்கூடிய பாதையை வந்து நம்ம சூஸ் பண்ணக்கூடாது. அப்போ வந்து நம்ம என்ன சூஸ் பண்ணணும்? மேல் நோக்கி போகக்கூடிய பாதைகளை வந்து நம்ம சூஸ் பண்ணணும். அதுதான் இந்த சொல்றாங்க இந்த ஸ்லோகத்துல. கார்த்தி பிரபு, இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணம். ஏதர் விமுக்த கௌந்தயே தமோ தமோத்வாரைஸ்திபிர் நர அசாரத் யாத்மன ஸ்ரேயஸ் ததோதி ராம் கதி. பராம் கதிம். ஹரே கிருஷ்ணன். இதை முடிச்சிடுங்க பிரபு. ஜயசாஸ்திர விதிம் உத்ரஞ்சய வர்தே காமக்காரத நச ந ச சித்திம் அவாப்னோதி ந சுகம் ந பராம் கதிம். நீங்க கொஞ்சம் கேட்கல பிரபு, அதனால 2 லைன் படிச்சேன். ஹரே கிருஷ்ணா. சரி சரிங்க. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. என்ன அடையிறான்? சந்தோஷமாவும் இருக்க மாட்டான், அப்புறம் பக்குவமாவும் வாழ மாட்டான். இது ரெண்டுமே இல்லைன்னா என்ன இருக்கும்? பரம இலக்கையும் அடைய மாட்டான். ஓகேவா? அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? எனக்கு 4 விஷயத்த பண்ணிட்டு இருக்கான். அதாவது மாம்ச ஆகாரத்தை புசிக்கிறான், தேவையில்லாத உடல் உறவை வச்சுக்கிறான், சூதாட்டத்துல வாழ்றான், அப்புறம் வந்து போதைப் பொருட்களுக்கு அடிமையாயிருக்கிறான். ஓகேவா? ஸோ நம்ம இதுல இருந்து விடுபடணும். ஒன்னொன்னா வந்து நம்ம முயற்சி பண்ணணும் இல்லையா? டீ காஃபி எல்லாம் கிராஜுவலா நிறுத்தணும். ஓகேங்களா? வெங்காயம் வெள்ளை பூண்டு வந்து கிராஜுவலா படிப்படியா வந்து குறைக்கலாம். இன்னைக்கு எடுத்தோம் அதுக்கோசம் நாளைக்கு தயவு செய்து கிளாஸுக்கெல்லாம் வராம இருக்காதீங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. என்னடா இந்த அம்மா இதெல்லாம் சொல்றாங்களே ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண Yes, மாதாஜி. Mataji. ஓகேவா? இது வந்து தவிர்க்கணும். அது படிப்படியா நம்ம வளர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகேவா? பதில் சொல்லுங்க. ஓகே ஓகே மாதாஜி. மாதாஜி. சரிங்க Mataji. ஓகே. ஹரி சரிங்க போல். Mataji. சூப்பர். ஹரி சூப்பர். bro. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களில் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ நமக்கு வந்து அஜ்ஞானத்தில் இருக்கும். ஆமா, அது உண்மை. அதுக்கு வந்து ஞானம் வேணும்னா என்ன பண்ணணும்? ஒரு ஆன்மீக குரு. இந்த பிக்சர்ல பாருங்க, இவர் வந்து சாந்திப்பினி முனி. இவர் யாருக்கு குருவா இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சாட்சாத் பகவான் கிருஷ்ணருக்கு குருவா இருக்கார். குருவே கிருஷ்ணரே போயிட்டு குருகுலத்துல போயிட்டு படிச்சாருன்னா நம்மெல்லாம் ஏன் பண்ணக்கூடாது? அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட ஆத்மாக்கள் தான் நம்ம. நம்மளும் ஒரு குருவை எடுத்துட்டு ஓகே, நம்ம அவர் சொல்லக்கூடிய விதிமுறைகளை பின்பற்றணும். இப்போ நமக்கு என்ன விதிமுறைகள் சொல்லியிருக்காங்க? 4 சொல்லியிருக்காங்க. நோ மீட் ஈட்டிங், நோ illicit செக்ஸ், நோ இன்டாக்சிகேஷன், நோ கேம்பிளிங். இல்லையா? படிப்படியாக நம்ம மாற்றிக்கலாம். இன்னைக்கே எடுத்தும் கவுத்தனா முடியாது இல்லையா? ஆ மெல்லமா மாத்திக்கலாம். அதுக்கு வந்து நமக்கு வந்து எது பலம், எதை வச்சு நான் இதை என்கிட்ட தேவையில்லாத விஷயங்களை வந்து நான் துரத்த முடியும்னா நாம மந்திரம். அந்த மகா மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அளவுக்கு பலம் இருக்கு. ஓகேங்களா? படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். ஸோ இந்த கலியுகத்துக்கு வந்து நமக்கு கொடுத்துட்டு போயிட்டு இருக்கிறது வந்து நாமஸ்மரணம். அந்த ஸ்மரணத்தை நம்ம நல்லா பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வந்து வெற்றி அடைவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ எல்லாம் சேர்ந்து ஒரு முறை மகா மந்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. இல்லை அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா Hare கிருஷ்ண Krishna, கிருஷ்ணா Krishna ஹரே ஹரே Krishna, ஹரே ராமா ஹரே Hare ராமா Hare ராம ராமா ஹரே ஹரே. Hare. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தருப்பியஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். ராமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் की Jai, जगत गुरु श्रील प्रभुपाद की Jai, निताय गौरव प्रेमानंदे ஹரி ஹரி हरि போல். हरि Haribo, बोल. भगवत गीता की Jai, हरिनाम संकीर्तन की Jai, all glories to assembled devotees, all glories to assembled devotees, all glories to assembled devotees, all glories to Guru and Gauranga. ஹரே கிருஷ்ணா டு எவ்ரிவன். நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரமா ஜாயின் ஆகுங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயம் உங்களுக்கு, நம்ம இந்த 18 நாள் ஆன பிறகு நம்ம L2 அப்படியே இப்படி கண்டினியூ பண்ணலாம். இதே லிங்க்ல இதே டைம்ல நம்ம கண்டினியூ பண்ணலாம். சரிங்களா? ஓகே. அதுக்கு தயவு செய்து குயிஸ் அட்டன் பண்ணுங்க. நமக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கும். நம்ம இப்படி கண்டினியூ பண்ணலாம். இன் டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா.
ஸோ நான் இங்கே வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஓகேவா? எஸ் நோ ஏதாவது சொல்லலாமே. Yes, Mataji. எஸ் எஸ் எத்தனை பேர் மாதாஜி. வந்து L2க்கு வில்லிங்கா இருக்கீங்க? L2 வில்லிங்கா இருக்கவங்க சொல்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க. அப்படி L2 நான் வரேன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. Ramakrishnan Mataji. ஓகே, ஹரி போல். Sanida கார்த்திக் பிரபு Mataji. மாதாஜி. ஹரி போல். Keshav Mataji நானும் வரேன். நான் பார்த்தேன் பிரபு. ஆ கார்த்திக் பாலமு பிரபு மாதாஜி. கார்த்திக் பிரபு. ஆ இவங்க பாலமுருகன் பிரபு அவர் கிளம்பிட்டாரா? இருக்காரா? இல்ல இல்ல மாதாஜி, இருக்க மாதாஜி, இருக்கேன். கண்டினியூ நான் பண்றீங்களா? நான் ட்ரை பண்ண மாதாஜி. இதே டைமிங்ஸ் தான் பிரபு. என்ன பிரபு ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ண மாதாஜி. இப்போ டக்குன்னு ட்ரை பண்றேன், நான் ட்ரை பண்றேன். ஓகே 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 பிரபு. சரி. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஒரு நியமங்களும் இல்லை. தயவு செய்து கண்டினியூ பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, இது நம்ம வந்து நம்ம நன்மைக்கோசம் தான். நமக்கே நம்ம ஹெல்ப் பண்ணிக்கணும்னு நினைச்சா நம்ம பக்தியை விட்டு போகக்கூடாது. அவ்வளோதான். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. Hare Hare Krishna. Krishna. ஹரே கிருஷ்ணா பிரபு.